முட்டாளுன்னு பல பேரு சொன்னானுங்க அதனால குத்தம் என்ன அண்ணாச்சு படிச்சாலும் வேலை வெட்டி கிடைக்காத தேசத்தில அறிவாளி ஆனா மட்டும் என்னாச்சு தப்பு தண்டா பண்ணாம தண்டச்சோறு தின்னாம என்ன போல போராடு இன்பம் வரும் நல்லாத்தா கையும் காலம் வச்சானே என்னாட்டா பாடு பாடு மச்சானே அப்பவும் சொல்லுவேன் இப்பவும் சொல்லுவேன் எப்பவும் நான் ஒரு உத்தம புத்திர ராஜாவுக்கு ராஜா நான்டா எனக்கு முந்திருங்க யாருமே